Hare Krishna devotees. Prayer solli in the session ஆரம்பிக்கலாம். Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Nananjala Salakaya Sakshurun Militam Jena Dasmai Shri Kurave Namaha. Nama Om Vishnu Padaya Vedanta Swamini Dinamine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvisesa Sunyavadi Pasyata Desatavine. He Krishna Karuna Sindhu Dinabandhu Chakatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastude Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshi Vrisvanu Sude Devi Pranamami Hari Priye Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Jagat Guru Srila Prabhupada ki Jai. Start. Hare Krishna devotees, Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Hare. Okay devotees, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன், உங்களுக்கு தெரியறதா? Hare Krishna. Mathaji. Mathaji. Thank you. நம்ம போன கிளாஸ்ல திலக் பத்தி பார்த்தோம். ஒரு வைஷ்ணவ கல்ச்சர்ல திலக் வந்து எவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனுடைய சிக்னிபிகன்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல அவங்க எப்படி திலக் வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த உடம்பு அப்படிங்கறத வந்து ஒரு இயந்திரத்துக்கு, ஒரு வெஹிக்கிள்க்கு வந்து நம்ம ஒப்பிடலாம். இப்போ ஒரு கார் எடுத்துக்கோங்க, காருக்கு ஒரு டிரைவர் இருப்பார். அந்த டிரைவர் அப்படிங்கிறது வந்து சோல், நம்மளுடைய ஆத்மா. இந்த உடல் அப்படிங்கிறது வந்து சாதனம், அதாவது கார். காரினுடைய டிரைவர் ஆத்மா, அந்த கார் அப்படிங்கிறது உடல், அது வந்து சாதனம். சோ இதனுடைய உடம்பு அப்படிங்கிறது எதுக்காக, இந்த கிராஸ் பாடி நம்ம பாக்குறது, இந்த கிராஸ் பாடி எதுக்காக அப்படின்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதற்காக பகவான் கொடுத்த ஒரு வரம். 84 லட்சம் பிறவிகளுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கு. சோ அதுல ஒன்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவிகள் எடுத்தோம் அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து அவரை சென்று அடைவது அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கோம். சோ இது வந்து நாட் ஃபார் சென்ஸ் என்ஜாய்மெண்ட். இந்த மனித பிறவி அப்படிங்கிறது சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது தப்பு. அது சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்கு கிடையாது. சோ யாரு, பிரம்மாண்ட புராணம் என்ன சொல்கிறது அப்படின்னா, யார் ஒருவர் டெய்லியும் இந்த திலக்க அணிந்து கொண்டு
இந்த கண்டிமாலை அணிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள் நிச்சயமாக கிருஷ்ண பக்தியிலே இருந்தா கண்டிப்பா அவங்க லிபரேட் ஆவாங்க, முக்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ரொம்ப கிருஷ்ணா கான்சியஸ்னெல்லாம் இல்ல, ஆனாலும் சும்மா இந்த மாதிரிதான் நம்ம போட்டுக்கிறோம், வெளி தேசத்துக்காக போட்டுக்கிறோம் அப்படின்னா அவர்கள் மறுபடியும் மறுபிறப்பு ரீபர்த் எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவானுடைய திருநாட்டை சென்று அடையணும் அப்படின்னா உண்மையாக லயித்து சாண்டிங் பண்ணணும். இந்த வைஷ்ணவ கல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த திலக் கண்டிமாலா எல்லாம் நம்ம போட்டுக்கிறது நல்லது. இது நம்மளை ஸ்பிரிச்சுவலா நம்மளை வழி நடத்தி செல்கிறது. அந்த ஸ்பிரிச்சுவல் பாதையில நம்மளுக்கு ப்ரோக்ரஸ் இருக்கணும் அப்படின்னா, நம்ம முன்னேறணும் அப்படின்னா நம்மளுக்கு இது ரொம்ப தேவையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இந்த திலக் போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். நம்ம இட் கிவ்ஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இந்த கண்டிமாலா அப்படிங்கிறதும் எதுக்காக அப்படிங்கிறதும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த கண்டிமாலா போட்டுக்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் இந்த திலக் அப்படிங்கிறது போட்டுக்கிறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல இந்த 2 கோடுகள் பகவானுடைய விஷ்ணுவினுடைய 2 பாதங்கள். கீழே இருக்கிறது அந்த இங்க பாருங்க, பிரபுபாதா நெத்தியில இங்க இருக்கு துளசி மகாராணி, இந்த துளசி இலை ஸ்ட்ரக்சர் மாதிரி மூக்கு மேல போட்டுட்டு இருக்கிறோம். அப்போ இங்க இங்க நம்ம என்ன சொல்லறோம் அப்படின்னா, நம்ம எப்பவுமே ராதா கிருஷ்ணரை நம்ம டைரக்டா அப்ரோச் பண்றது கிடையாது. அவர்களுடைய பக்தர்கள் மூலமாக, குரு மூலமாக, பக்தர்கள் மூலமா தான் நம்ம அவரை அப்ரோச் பண்ண முடியும் அப்படிங்கிறது இங்க தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதிரிதான் மத்வாச்சாரியருடைய சம்பிரதாயத்துல கருப்பு கலர்ல திலகம் போட்டுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அவர்கள் யக்னங்கள்லாம் செய்யறாங்க. அதுல இருந்து கிடைக்கிற அந்த கருப்பு மசி மை இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு அவங்க திலகம் போட்டுக்கிறாங்க. சோ அவர்கள் அந்த மாதிரி யக்னங்கள் மூலமாக பகவானை அடைகிறார்கள். இதே நம்ம ஸ்ரீ சம்பிரதாயத்துல, ராமானுஜ சம்பிரதாயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே 2 வெள்ளை கோடு நடுவுல ரெட் கலர்ல ஒரு கோடு. அந்த 2 வெள்ளைக்கோடு பகவான் நாராயணருடைய திருப்பாதங்களையும், நடுவுல இருக்கிற ரெட் கோடு தாயாரையும் குறிக்கிறது. அப்போ நம்ம மகாலட்சுமி தாயார் வழியாக நம்ம பகவானை அப்ரோச் பண்றோம், நம்ம டைரக்டா அப்ரோச் பண்றது கிடையாது அப்படின்னு நமக்கு தெரிகிறது. இதே வல்லபாச்சாரியாருடைய சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல தான் திலகம் வச்சிருப்பாங்க. அவங்க எதை ரெப்ரசென்ட் பண்றாங்கன்னா யமுனை நதியின் வழியாக அவங்க பகவானை அப்ரோச் பண்றாங்க. நம்மதுலயே கூட சில சமயங்கள்ல கருப்பு கலர் போட்டுப்பாங்க. அது என்னன்னா ராதா குண்ட் இருக்கு பாத்தீங்களா, அத வருஷத்துக்கு ஒரு தடவை கிளீன் பண்ணுவாங்க. அப்ப கீழே படிஞ்சிருக்கிற அந்த கருப்பு மண்டல் மண் இருக்கு பாத்தீங்களா, அத நெத்தியில திலகமா இட்டுப்பாங்க. சோ நம்ம பார்த்தோம் திலகம் இந்த மாதிரி எல்லாம் வேற வேற சம்பிரதாயங்கள்ல இட்டுக்கிறாங்க. நம்ம எப்பவுமே வீட்டுல திலகம் போட்டு வச்சுப்போம். அப்புறம் கோயில்களுக்கு போகும்போது வச்சுக்கலாம். சில சந்தர்ப்பங்கள்ல வைக்க முடியாத சிச்சுவேஷன் இருக்கும்போது, சப்போஸ் சில ஆபீஸ்ல அப்புறம் சில இடங்கள்ல எல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தண்ணியில பகவானுடைய பேரை சொல்லி ஓம் கேசவாய நமக, ஓம் மாதவாய நமக, நம்ம அந்த எங்கெங்கெல்லாம் நம்ம திலகம் வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். 12 இடங்கள்ல 12 நாமங்களை சொல்லி வைக்கிறோம். அப்ப 12 இடங்கள்லயும் நம்ம பகவானை பிரதிஷ்டை பண்றோம். அப்போ நம்மளுடைய உடம்பு என்ன ஆயிடுது, இப்போ ஒரு டெம்பிள் ஆயிடுது. அந்த டெம்பிளை நம்ம எப்படி வச்சிருக்கணும், அலங்காரமா வச்சிருக்கணும். அதுக்காக தான் நம்ம திலகம் எல்லாம் வச்சுக்கிறோம், இந்த கண்டிமாலா எல்லாம் போட்டுக்கிறோம். சோ இது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில ஒரு வைஷ்ணவ கல்ச்சர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது திலக் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அடுத்தது இந்த கண்டிமாலா அப்படிங்கிறது சின்ன சின்ன ஸ்மால் பீட்ஸ், துளசியினால செய்யப்பட்ட பீட்ஸ். இத 2 சரங்களாக கழுத்தை சுத்தி இந்த தொண்டையை ஒட்டிதான் போட்டிருக்கிறோம். இங்க பாருங்க, பிரபுபாதர் கூட போட்டுட்டு இருக்கிறாரு. சோ அவர் அதே மாதிரிதான் போட்டுக்கிறாங்க. எல்லாருமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த கல்ச்சர்ல இருக்கிறவங்க எல்லாருமே 2 மாலைகளும் போடுவாங்க. அப்புறம் 5 மாலைகளும் போடுவாங்க. ஆனா முக்கியமா 2 மாலை எப்படி போடுறாங்க அப்படின்னா, இனிஷியேஷன் வாங்கினவங்க. அதாவது இனிஷியேஷன் வாங்கணும் அப்படின்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு நல்லா தெரியும் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னென்ன அப்படின்னு, இல்லைங்களா? மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன், இல்லிசிட் செக்ஸ், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண கூடாது. இதையெல்லாம் தவிர்த்திடணும். சோ இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க
அப்புறம் சாண்டிங் பண்றவங்க. சோ இவங்க எல்லாமே இந்த கண்டி மாலைய 2 சுத்து வந்து தொண்டைய வந்து தொண்டைக்கு பக்கத்துல இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமா போட்டுப்பாங்க. சோ இனிஷியேஷன் எடுத்தவங்க மட்டும்தான் போடணுமா, மத்தவங்க எல்லாம் போடக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. யாரெல்லாம் வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்றாங்களோ, யாரெல்லாம் இனிஷியேஷன் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி சாண்ட் பண்றாங்களோ பகவானுடைய நாமத்தை, அவங்க எல்லாருமே வந்து இந்த மாலைகளை நம்ம வந்து போட்டுக்கலாம். இதனால என்ன நம்மளுக்கு அப்படின்னு கேட்டா, இட் கிவ்ஸ் ப்ரொடெக்ஷன். நம்மள வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பகவான் வச்சிருக்கிறார். என்ன மாதிரி பாதுகாப்பு அப்படின்னு கேட்டா, கெட்ட கனவுகள், அடுத்தது வந்து ஆக்சிடென்ட்ஸ், அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பில்லி சூனியம் போன்ற இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து, அப்புறம் வசியம் செய்வார்கள், அதுல இருந்து, வெப்பன்ஸ், இதுல இருந்தெல்லாம் வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக அமைகிறது. அது மட்டும் கிடையாது, யமதூதர்கள் வரும்போது இந்த திலகத்தையும் கண்டி மாலையும் பார்த்த உடனேயே நாம் இவர்களுடைய உயிரை எடுப்பதற்கு நம்மளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு லிபரேஷனை கொடுக்கக்கூடியது இந்த கண்டிமாலா அண்ட் திலக் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதுக்காக கொஞ்சம் கூட பக்தியே இல்லாம எதையுமே ஃபாலோ பண்ணாம சும்மா வெளிவேஷத்துக்காக போட்டுட்டு தெரியறது வந்து ரொம்ப ரொம்ப போலித்தனம். அந்த மாதிரி நம்ம செஞ்சிடக்கூடாது. நம்மளுக்கு தெரியும், அஜாமிலனுடைய ஸ்டோரி நம்மளுக்கு தெரியும். கடைசியில ஏதோ ஒரு இதுல ஒரு பக்தியோட கூட கிடையாது, நாராயணா அப்படின்னு சொன்னார். ஆனா அவர் முன்னாடி வந்து எவ்வளவோ பக்தி செஞ்சிருக்கார். அதனால நடுவுல நடந்த விஷயங்களை பகவான் வந்து அதை வந்து எடுத்துக்கவே இல்லை இல்லைங்களா. அவர் எவ்வளவோ கேவலமான வேலைகள் எல்லாம் செய்தார், வாழ்க்கை வாழ்ந்தார். அதையெல்லாம் வந்து அவர் வந்து அதை தள்ளிட்டு அவருக்கு வந்து மோட்சத்தை அருளினார் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ ஒரு தூய பக்தர்களாக இருந்து நம்ம வந்து இந்த திலகமும் கண்டி மாலையும் போட்டுக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல்ல நம்மளுக்கு ரொம்ப முன்னேற்றம். அது மட்டும் கிடையாது, இந்த கண்டி மாலை வந்து ஏன் போட்டுக்கிறோம், அதுக்கு என்ன ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு கேட்டா, ஆனியன் கார்லிக் தவிர்த்திடணும், காஃபி டீ வந்து குடிக்க கூடாது. அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயம், we should not find fault with others. அடுத்தவர்களை பற்றி குறை கூறக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ இந்த மாதிரி இந்த கண்டி மாலை போட்டுட்டதுக்கு அப்புறம் நம்ம வாயில இருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே வந்து ரொம்ப பியூரா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த தொண்டையிலே பிரசாதத்தை தவிர மற்ற பொருள்கள் எதையுமே வந்து இந்த கண்டி மாலைக்கு கீழே போக கூடாது தொண்டையில. அதுவும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்தை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னும் நம்ம இங்கிருந்து இந்த இது வைஷ்ணவ கல்ச்சர்ல தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோட்டஸ் பீட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, தாமரை அந்த விதைகள், அதை கூட அணிஞ்சுப்பாங்க. அப்புறம் ஜெகநாத் பூரியில பகவானுக்கு தேர் இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த தேர் வடக்கயிறு இருக்கே, அந்த கயிறுல கூட மாலைகள் செய்து போட்டுக்குவாங்க. அப்புறம் சில்க் த்ரெட்ஸ்ல கூட மாலைகள் போட்டுப்பாங்க. இதெல்லாம் எப்ப போடலாம் அப்படின்னா, பூஜை நேரத்துல, அப்புறம் கோயிலுக்கு போகும்போது அப்ப போட்டுக்கலாம், மத்த நேரத்துல போடக்கூடாது. ஆனா இந்த கண்டி மாலை அப்படிங்கிறது நம்ம எப்பவுமே நம்ம போட்டு அணிஞ்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரு தடவை வந்து ஏன் நீங்க வந்து திலக் வச்சுக்கிறீங்க பிரபா சுவாமிஜி அப்படின்னு ஒரு கிறிஸ்டியன் ஜேர்னலிஸ்ட் வந்து பிரபுபாதர் கிட்ட வந்து கேக்குறாரு. அப்போ அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, உங்களுடைய சர்ச் இருக்கு பாத்தீங்களா, அந்த சர்ச் பில்டிங்ல மேல நீங்க கிராஸ் வச்சிருக்கீங்க இல்லையா, அது எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த ஜேர்னலிஸ்ட் சொன்னார், அந்த பில்டிங், அந்த இடம் வந்து, அந்த பில்டிங் வந்து பகவானுடைய சொந்தம், பகவானுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னார். அதேதான் நாங்களும் சொல்றோம், இந்த உடல் பகவானுக்கு சொந்தம், பகவானிடமிருந்து வந்தது, பகவானுக்கு சொந்தம். இந்த உடலினாலே, இந்த புலன்களினாலே நாங்க வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றோம். அதை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் நாங்க வந்து திலக் வச்சுட்டு இருக்கோம். இந்த உடம்பு அப்படிங்கிற இந்த சாதனம் பகவானுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னோன்னு அவர்னால எதுவுமே பேச முடியல. ஏன்னா பிரபுபாதா அப்படி கரெக்டா டான்னு பதில் சொல்வார் கேட்கறதுக்குன்னா. அதுக்கப்புறம் அவங்களால வந்து ஒண்ணுமே பேச முடியாது. அந்த மாதிரி அவர் வந்து சொன்னார்.
அதே மாதிரிதான் இன்னொரு இடத்துல கூட இந்த மாதிரி நீங்க கண்டி மாலை எதுக்கு போட்டுக்கிறீங்க அப்படின்னு சுவாமிஜி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க ஒரு இடத்துல. ஃபாரின்ல இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு டவுட்ஸ் வரும் இல்லைங்களா. சோ அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வீட்டுல பெட் டாக்ஸ் வளர்க்குறவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அதுக்கு ஒரு காலர் வாங்கி போட்டிருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் இதுவும் கூட நாங்க எல்லாருமே யாரெல்லாம் இந்த மாதிரி கண்டி மாலை போட்டிருக்கிறோமே, நாங்க எல்லாருமே பெட் டாக்ஸ் ஆஃப் காட், கடவுளினுடைய நாங்க பெட் டாக்ஸ். அதனாலதான் நாங்க இந்த கண்டி மாலையை நாங்க போட்டு இருக்கோம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் பதில் சொன்னார் அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். சோ அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சோ இந்த மாதிரி நம்மளுக்கு யமராஜர் கிட்ட இருந்துமே நம்மளுக்கு பாதுகாப்பை தரக்கூடியது இந்த கண்டி மாலையும் திலகமும். இதெல்லாம் நம்ம போன கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். அதை நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கேன். இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரெஸ்பெக்ட் இன் வைஷ்ணவா கல்ச்சர். சோ ஒரு வைஷ்ணவர்கள் அப்படின்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு நீங்க போன கிளாஸ்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அவர் ஒரு சிறந்த உத்தமராக இருப்பார். அவரிடம் தான் ஒரு வைஷ்ணவர் அப்படிங்கிற அந்த தற்பெருமை எல்லாம் அவருக்கு இருக்காது. அவர் எல்லா பக்தர்களையும் எல்லா டிவோட்டிஸையுமே அவர் சமமாக நடத்துவார். எல்லா விதமான மரியாதைகளையும் தருவார். ஏன்னா அவர் அவருடைய மனதிலே எல்லாருடைய மனதிலேயுமே பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கறது அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு அவர் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான மரியாதை தருகிறார், சமமாக நடத்துகிறார். சோ சாண்ட் பண்றவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய பாத கமலங்களை ஒரு வைஷ்ணவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா லயித்து சாண்ட் பண்ணணும். அங்க ஆனா இப்போ ஆரம்ப சாதகர்களுக்கு லயித்து சாண்ட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்பதான் நம்முடைய எண்ணங்கள் தரிகட்டு ஓடும். சோ எங்கெங்கயோ போகும். அது குதிரை வேகத்துல எங்க ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லாம் சுத்திட்டு வந்துரும். சரிங்களா. அந்த மாதிரி சோ அந்த மாதிரி அவர்கள் இருக்க மாட்டாங்க. அவங்க பகவானுடைய தாமரை பாதங்கள்ல வச்ச எண்ணத்தை எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப லயித்து அவர்கள் சாண்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்கள். அப்போ தன்னை விட அவர்கள் உயர்ந்த ரொம்ப குவாலிஃபைடா ஒரு பர்சனை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்தோட அவர்களுக்கு தக்க மரியாதையை தருவாங்க. 2 கரங்களை கூப்பி பணிவாக வணங்கி ஹரே கிருஷ்ணா சொல்லி அவங்க அவங்களுக்கு பிரணாம் மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்னு நீங்க முன்னாடி கிளாஸ்லயே பிரபு எடுத்திருப்பார். சோ அந்த மாதிரியான ஒரு மரியாதையை தருவாங்க. தன்னை விட குறைந்த இதுல இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் மரியாதை தராமல் இருக்கக்கூடாது. அவர்கள் மேல பரிவு காட்டுவார்கள். அவர்கள்லாம் ஃபாலன் சோல்ஸ், அறியாமையில இருக்கிறாங்க, பக்தியில வரல அப்படின்னா கூட அவர்களை பக்திக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறதுல அவங்க முழு முனைப்போட செயல்படுவாங்க. ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க அப்படின்னா அவங்கள ஒரு ஃப்ரெண்ட்லியா பார்த்து அவங்களுக்கும் தக்க மரியாதையை அவர்கள் தருவார்கள். சோ இந்த மாதிரி வைஷ்ணவ கல்ச்சர்ல ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இப்போ ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, அதி ஆத்மீக, அதி பூத, அதி தெய்வீக, இதெல்லாம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி அப்படின்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அப்புறம் 3 விதமான துன்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். சோ இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னா வைஷ்ணவா கல்ச்சர்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ அவங்க ஃபாலோ பண்றாங்க அந்த வைஷ்ணவர்கள். எதற்காக அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துவதற்காக, நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக இல்ல, பகவானை திருப்திப்படுத்துவதற்காக. சோ அந்த அசோசியேஷன் அப்படிங்கிறது நம்மள டிவோஷனல் சர்வீஸ்ல பக்தி தொண்டில் ஈடுபடுத்தும். சோ அங்க இருக்கும் போது நிறைய பேரை நம்ம சந்திப்போம். அவங்க நிறைய விஷயங்கள், பகவானை பற்றிய விஷயங்கள் அவங்க சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருக்கும் போது நம்மளுக்கு தெரியும். ABCDE அப்படின்னா என்ன நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. ஏன்னா அசோசியேஷன், பின்னா பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறது. அடுத்தது C அப்படின்னா சாண்டிங்,
டி அப்படின்னா டெய்டி வர்ஷிப், இ அப்படின்னா எத்திகேட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ இந்த வந்து ஏபிசிடிய வந்து ஃபாலோ பண்றவங்க அவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ பக்தர்கள் அசோசியேஷன் அப்படின்னா பக்தர்கள் சங்கம். அந்த சங்கத்துல நாமும் ஒரு உறுப்பினராக இருப்பது. இப்ப எப்படி நம்ம இருக்கிறோம் அந்த மாதிரி இருக்கிறது. சோ இத வந்து புரிந்து அவர்கள் வந்து புரிந்து வைத்திருக்கிறார்கள். அசோசியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கதான் வந்து பகவானை பற்றி நிறைய விஷயங்களை பேசுவாங்க. பகவானை பற்றிய விஷயங்களை மட்டும்தான் பேசுவாங்க, மற்ற விஷயங்களை பேச மாட்டாங்க. அப்போ பக்தியில முதல் படி என்னது? சிரவணம், பகவானை பற்றி கேட்கிறது. சோ அந்த சிரவணத்தை வந்து இந்த அசோசியேஷன்ல நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். சோ பக்தி சேவையில வந்து அவர்கள் வந்து ஈடுபடுகிறார்கள். அந்த யாரு அப்படின்னு கேட்டா அந்த பியூர் டிவோட்டீஸ். சோ அந்த அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க, அறிவுடையவர்களாக இருக்கிறார்கள். சோ இல்லறவாசிகளுக்கு அவங்க வந்து அறியாமையிலே இருக்கிறதுனால பகவானை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். சோ அசோசியேஷன்ல இருக்கும் போது அவர்கள் வந்து பகவானை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. இது வந்து 10.8லயும் பகவத்கீதையில 10.9லயும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக. என்ன சொல்கிறது அப்படின்னா, ஜட உலகங்கள், ஆன்மீக உலகங்கள், இதுக்கு எல்லாமே பகவான் தான் மூல காரணம். அவர்தான் வந்து எஜமானர். அவரே படைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார். எல்லாமே பகவானிடமிருந்துதான் தோன்றுகிறது. சோ இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள், அதாவது இன்டெலிஜென்ட் பர்சன்ஸ், அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுக்கு அன்பு தொண்டு செய்கிறார்கள். எப்படி யோகிகளும் ஞானிகளும் எல்லாம் ஆச்சாரியர்களும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறார்களோ இதயபூர்வமாக 100% பகவான் கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனும் அவங்களுக்கு கிடையாது. ஒன்லி அன்பு மட்டும்தான். அந்த அன்பினாலே பகவானுக்கு அன்பு தொண்டு செய்கிறார்கள். இதே வந்து 10.9 என்ன சொல்கிறது அப்படின்னா, தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பீர்த்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. எப்போதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடையக்கூடிய அறிவை நானே அளிக்கின்றேன் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்லி சாரி 9 இந்த ஸ்லோகம். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்திஷக. சோ எப்படி இருக்கிறார்கள் அந்த தூய்மையான யோகிகளும் ஆச்சாரியர்களும் பகவானை வந்து எப்படி வந்து பக்தி தொண்டு ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்கிறாரு. தூய்மையான பக்தர்களுடைய சிந்தனைகள் என்னில் ஆழ்ந்திருக்கின்றன. அவங்க வந்து எப்பவுமே பகவானை பற்றி மட்டுமே நினைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து வாழ்க்கையே வந்து பகவானிடம் வந்து அர்ப்பணித்து விட்டார்கள். சோ முழுக்க முழுக்க சரணடைந்து விட்டார்கள். என்னை பற்றி பேசுகிறார்கள், உரையாடுகிறார்கள், ஒருவரை ஒருவர் உபதேசித்துக் கொள்கிறார்கள். பகவானை பற்றி, பகவான் அப்படி, பகவான் இப்படி, அந்த லீலை இப்படி பண்ணார், இங்க இந்த லீலை பண்ணார் அப்படின்னு பகவானை பற்றி பேசுவதிலே வந்து அவர்களுக்கு ஒரு பெரும் திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது. சோ இந்த மாதிரிதான் வந்து யார் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தன்னிலை உணர்ந்தவர்கள், அந்த ஸ்பிரிச்சுவல்ல வந்து முன்னேறியவர்கள், ஆச்சாரியர்கள் எல்லாமே இந்த மாதிரியாக அவர்கள் வந்து இருக்கிறார்கள். சோ இவங்க வந்துதான் பக்தி தொண்டிலே வந்து நம்மை வந்து ஈடுபட செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இங்க. சோ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அசோசியேஷன் பத்தி பார்த்தோம். அசோசியேஷன்ல இருக்கிறதுனால நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து அசோசியேஷன்ல இருக்கும்போது பகவானை பற்றி மட்டும்தான் பேசுவோம். பகவானை தவிர்த்து வேற எந்த விஷயங்களும் பேச மாட்டோம். இதே நம்ம அந்த அசோசியேஷன்ல இல்லாம வெளியில யார்கிட்டயாவது பேசும்போது மற்ற விஷயங்களைத்தான் பேசுவோம் இல்லைங்களா? பௌதீக விஷயங்களைத்தான் பேசுவோம். அப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம என்ன சொல்றோமோ அந்த மாதிரி அந்த இதுல எடுத்துக்காம அவர்கள் வேற மாதிரி புரிந்து கொள்வதற்கு சான்ஸ் இருக்கிறது. இதனால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, விஷயங்களை வந்து வேற மாதிரி பேசுவாங்க. பேசுவாங்க, வேற வேற விஷயங்களை பேசுவாங்க. அதனால வந்து நம்மளுக்கு கர்ம வினைகள் தான் ஏற்படும். சோ பாவ புண்ணியங்கள் ஏற்படும். சோ நம்ம வந்து நாம ஒண்ணு சொல்லுவோம், அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. இதனால பிரச்சனைகள் வரும்,
மனஸ்தாபம் வரும். அதனால அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அசோசியேஷன்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அசோசியேஷன்ல இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம் அடைவோம். சோ பியூரிஃபை ஆவோம். நம்முடைய மனதின் கலங்கங்கள் எல்லாம் நீக்கப்படும். சோ அதனால நம்முடைய பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்கும். சோ நம்மை விட்டு நீங்கிறதுனால நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வந்து நம்ம வந்து பக்தியை வந்து நம்ம செய்ய தொடங்குவோம். சில விஷயங்களை வந்து நம்ம அடிக்டா இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து காஃபி வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதை எப்படி விடுவது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை மறைச்சு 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 வச்சு வைப்போம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. சீனியர் டிவோட்டீஸ் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த விஷயங்களை வந்து நன்றாக தெரிந்தவர்கள். சோ அவங்க வந்து நம்ம மனதை திறந்து அவங்க கிட்ட நம்மளுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு சாண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வருகிறது, அந்த மாதிரி எல்லாம் நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும் போது அவர்கள் வந்து நம்மை வந்து வழி நடத்துவார்கள். எப்படி எப்படி இதுல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும் அப்படிங்கிற அந்த டெக்னிக் எல்லாம் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பார்கள். சோ நம்மளும் வந்து அதை கொஞ்சமா பியூரிஃபை ஆகி பகவானை பற்றி பேச ஆரம்பிப்போம். சோ வேறு சிந்தனைகள் நம்மள வந்து இருக்காது. சோ இந்த மாதிரி நம்முடைய குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி கொண்டே வருவோம். சோ இந்த மாதிரி அசோசியேஷன்ல இருக்கும்போது அசோசியேஷன் அப்படிங்கிறது இட் ஸ்ட்ரென்தன்ஸ் அவர் மைண்ட். நம்முடைய மனதை வந்து அது ஸ்ட்ரென்தன் பண்ணுது. சோ அது வந்து ஒரு வேலி மாதிரி. வேலி எதுக்கு போடுறாங்க? பயிர்களை பாதுகாக்க, இல்லைங்களா? ஆடு மாடெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரிதான் நம்மளுக்கும் இந்த அசோசியேஷன் அப்படிங்கிறது ஒரு வேலி. அப்போ நம்ம தப்பா ஏதாவது பண்ணும்போது அசோசியேஷன்ல இருக்கிற அந்த சீனியர் டிவோட்டீஸ் நம்மை வழிநடத்துவாங்க. இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யணும் அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து வழி நடத்துவாங்க. சோ அசோசியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம பார்த்துட்டோம் டிவோட்டீஸ் வந்து அசோசியேஷன்ல இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது 3 விதமான டிவோட்டீஸ் இருக்காங்க. அவங்களுடைய ஸ்டேஜஸ் 3 ஸ்டேஜஸ். டிவோட்டீஸ்ல வந்து 3 ஸ்டேஜஸ், 3 விதமான டிவோட்டீஸ். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கனிஷ்ட அதிகாரி, இரண்டாவது மத்தியம அதிகாரி, மூன்றாவது உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரி அப்படிங்கிறவங்க நம்மள மாதிரி ஃபர்ஸ்ட் சாதகர்கள், ஆரம்ப நிலை சாதகர்கள். அவங்களுக்கு வந்து பக்தி இருக்கும், கோயிலுக்கெல்லாம் போவாங்க. ஆனா என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு புரிதல் இருக்காது. எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற புரிதல் இருக்காது. எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற புரிதல் இல்ல. அது மட்டும் கிடையாது, மெட்டீரியல் டிசையர்ஸ் வந்து ரொம்ப இருக்கும். இந்த பௌதிக வாழ்க்கையிலே ஆசைகள் நிறைய இருக்கும். சோ இந்த மாதிரி கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. சோ பக்தி இருக்கும், கோயிலுக்கு போவாங்க. ஆனா கிருஷ்ண பக்தி புதுசு, மெட்டீரியல் டிசையர்ஸ் ஜாஸ்தி, புரிதல் கம்மி. ஒரு நம்பிக்கை இருக்கும், பகவான் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கையோட அவர்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து மத்தியம அதிகாரி அப்படின்னு சொல்லப்படுகிறவர்கள் வந்து ஹைலி எலிவேட்டட். இந்த கனிஷ்ட அதிகாரியை விட ஒரு லெவல் வந்து ஒரு படி மேல இருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படி பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்வாங்கன்னா ஒரு அன்போட செய்வாங்க. கனிஷ்ட அதிகாரி அப்படிங்கிறவங்க நம்பிக்கையோட செய்யறாங்க. இவங்க வந்து ரொம்ப அன்போட வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டில் செய்வாங்க. இவங்க வந்து எல்லாரையுமே வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து பார்ப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்னு டிஸ்கிரிமினேஷன்லாம் இவங்க கிட்ட கிடையாது. எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சமமாகவே நடந்து கொள்வார்கள், நடத்துவார்கள். அப்போ அறியாமையிலே இருக்கின்றவர்களை, பக்திங்கிறது என்னன்னு தெரியாது அப்படிங்கிறவங்களை வந்து அவங்களை பக்திக்கு அழைத்து வரணும் அப்படின்னு இவர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, முயற்சிகள் எல்லாமே செய்வாங்க. அதே சமயத்துல இவங்க வந்து பொறாமையோட இருக்கிறவங்க கிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. ஏன்னா பொறாமை குணம் அப்படிங்கிறது ஒரு அசுர குணம். அந்த குணத்துல இருக்கிறவங்களோட பழகும் போது இவர்களும் சில சமயம் பாதிப்படைவதற்கு சான்ஸ் இருக்கு. அதனால பொறாமை குணம், அந்த அசுர குணம் கொண்டவர்களிடமிருந்து இவர்கள் வந்து எப்பவுமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. அவங்களோட சங்கத்துல இருக்கிறத, அவங்களோட சேர மாட்டாங்க. இது வந்து மத்தியம அதிகாரி. கடைசியா இருக்கு பாத்தீங்களா உத்தம அதிகாரி. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் சுப்ரீம். சோ ரொம்ப பெரிய பெருசு ஆச்சாரியர்கள், குருமார்கள் இவங்களெல்லாம் இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ், தன்னிலை உணர்ந்தவர்கள், உண்மையை கண்டவர்கள். சோ பகவான்னா யார் அப்படின்னு தெரிந்தவர்கள். சோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் வைஷ்ணவா அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். மகாத்மாக்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம்.
சோ இவங்களுக்கு வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிற அந்த கான்பிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னா என்ன? நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற நாலேஜ் இவங்களுக்கு நன்றாக தெரியும். அப்புறம் மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ் அப்படிங்கிறது என்ன? பகவானை பற்றிய விஷயங்கள் சாப்டர் 7 and 8 சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? பகவானை பற்றிய விஷயங்கள் எல்லாமே வந்து இவர்கள் வந்து நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்னது? நம்ம எல்லாருமே வந்து பகவானுடைய சர்வன்ஸ், அவருக்கு வந்து தொண்டு செய்வதுதான் இந்த மனித வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறத மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இது வந்து அவர்கள் வந்து நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். சோ இவங்க வந்து இவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து டிவோஷனல் சர்வீஸ் மட்டும்தான், பக்தி தொண்டு மட்டும்தான். இவர்கள் வந்து பியோர் டிவோட்டீஸ் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் பகவானுக்கு வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்லாம அனன்ய பக்தி பண்ணுகிறார்கள். பகவான் கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. சோ பகவானை வந்து ஒரு அன்போடையும் அந்த மாதிரி மட்டும்தான் எங்களுக்கு வணங்க தெரியும். சோ சமமாகவே எல்லாரையும் பழகுகிறார்கள். அப்ப மத்தவங்க கிட்ட வந்து எந்த குறையும் வந்து சொல்ல மாட்டாங்க, மத்தவங்களை பத்தி குறையே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எல்லாருடைய மனதிலும் வந்து பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அதனால வந்து யாரை பற்றியும் குறை சொல்லாமல் சமமாக வந்து வழி நடத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, ஃபாலன் சோல்ஸ், அதாவது பந்தப்பட்ட ஆத்மாக்களை வந்து கிருஷ்ண பக்தியை முன்னேற்றுவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்து அவர்களை வந்து நல்வழிப்படுத்துவார்கள். எதை செஞ்சாலும் பகவானோட சம்பந்தப்படுத்திதான் அவங்க வந்து செய்வாங்க. பகவான் சம்பந்தப்படாத எதையுமே வந்து அவர்கள் வந்து செய்வது கிடையாது. சோ இது இந்த டஸ்ட் லோட்டஸ் ஃபீட் இதெல்லாம் பார்த்துட்டோம். சோ இப்போ நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போனோம்னா ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கிட்டு போவோம். ஒரு குருவை பார்க்க போனோம்னா கூட அந்த மாதிரிதான் நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம அவருக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு போவோம். சோ அந்த மாதிரிதான் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன சொல்றது அப்படின்னா, வைஷ்ணவா கல்ச்சர்ல வந்து 6 விஷயங்கள் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா நம்ம ஏதாவது இந்த மெட்டீரியல், நம்ம பௌதிக வாழ்க்கையில கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்றோம் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கிடையாது. பகவான் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வந்து கிஃப்டா வந்து நம்ம கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம மனதில் உள்ள விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஹரிநாமம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலே கிடைத்த மிகப்பெரிய வரம். சோ அது லேசில வந்து கிடைக்காது. அதை செய்யும் போது எண்ணங்கள் வந்து, ஆனா கனிஷ்ட அதிகாரியா நம்ம வந்து சாதகர்கள், ஆரம்ப சாதகர்களா இருக்கும் போது எண்ணங்கள் வந்து ரொம்ப அலைமோதும். நம்மனால வந்து அதை வந்து சரியாக செய்ய முடியாத ஒரு சிச்சுவேஷன் தான் நம்மளுக்கு இருக்கும். சோ அதனால அந்த சாதன பக்தியில இருக்கிறவங்க வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஏத்த மாதிரி சிச்சுவேஷனை அமைச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நம் சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட அதுக்கான வழிகளை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளணும். சோ அதுதான் வந்து சாண்டிங் வந்து ஆரம்ப நிலையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னே இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சாண்டிங் பண்ணும்போது நம்ம வந்து பேசணும்னு சொல்றோம். ஜபா டாக்கிங் அப்படின்னே வந்து சில வரைமுறைகள் எல்லாம் வந்து வைஷ்ணவா கல்ச்சர்ல இருக்கு. சோ நம்ம சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட சொல்லும் போது மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை கூட அவங்களுக்கு வந்து நிறைய சொல்லி தருவாங்க. அவங்களுக்கு நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் அதுல தெரியும். சோ அந்த மாதிரி மனம் திறந்து பேசுதல் வேண்டும். சோ ஃபர்ஸ்ட் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும், மனதை திறந்து பேசணும். அப்புறம் வந்து ஹரிநாமம் சொல்லும் போது மனதை கட்டுப்படுத்த முடியாது. அதனால நம்மளுக்கு என்ன கஷ்டம் இருக்குங்கிறத அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அந்த ஜபா டாக்கிங் அந்த கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. அவங்க வந்து அதுக்கான நம்ம டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து சொல்லி தருவாங்க. அதே மாதிரிதான் பிரசாதம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஹரிநாம் சங்கீர்த்தனம் நடந்து பிரசாதம் எல்லாம் ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அந்த சங்கீர்த்தனத்துல கலந்துட்டு கண்டிப்பா பகவானுடைய பிரசாதத்தை வந்து நம்ம ஏற்றுக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்லயும் வந்து ஹரிநாம் சங்கீர்த்தனம் அந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வைஷ்ணவர்களுக்கு வந்து நம்ம பிரசாதம் வந்து ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி உண்மையான பியோர் டிவோட்டியினுடைய பாத துளியும் அவருடைய ரெமினன்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப நம்மை வந்து நல்வழிப்படுத்தும், நம்மை வந்து பக்தி பாதையிலே வந்து அழைத்து செல்லும் அப்படின்னு நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
இருக்கிறது. சோ இங்க வந்து பகவானுக்கு நேரடியா சர்வீஸ் பண்றதை விட பகவான் எதை விரும்புவார் அப்படின்னா, பகவான் தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து சேவை செய்வதை தான் வந்து ரொம்ப ரொம்ப விரும்புகிறார். சோ நம்ம நேரடியா பகவானுக்கு சர்வீஸ் பண்ண முடியாது. பகவானுடைய பக்தர்கள், பகவான் என்ன சொல்வார்னா, மோட்சம் அடைந்து மேல போறாங்க பாத்தீங்களா பகவானுடைய திருநாட்டிற்கு, அவங்களை வந்து மடியில எடுத்து உட்கார வச்சுட்டு நீ யாருன்னு கேட்பாரா. அப்போ நம்ம என்ன பண்ணணுமா, நான் வந்து உங்களோட பக்தன் அப்படின்னு சொன்னோம்னா கீழே இறக்கி விட்டுருவாராம். அப்ப என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் உங்களுடைய தாசானு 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 தாசனுக்கு தாசன் அப்படின்னு சொல்லணுமா, சர்வன்ட்டுக்கு சர்வன் அப்படின்னு சொல்லணுமா. அதை கேட்கும் போதுதான் பகவான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ராஜமரியாதா, ராஜமரியாதை. சோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு, சோ வித்ய மரியாதை பிராமணர்களுக்கு, அடுத்து சாதுக்களுக்கு குட் குவாலிட்டிஸ். அதே மாதிரி வர்ணத்துல 4 வர்ணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ அந்த 4 வர்ணம், ஆசிரமம் என்ன அப்படின்னு தெரியும். சோ பக்தி செலுத்துறவங்களுக்கு, டிவோஷனல் சர்வீஸ்ல இவங்களுக்கு எல்லாம் வந்து எப்படி எல்லாம் வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்தணும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. சோ ஒரு நிமிஷம். சோ இரு கைகளை கூப்பி நம்முடைய தலை தாழ்த்தி அவர்களுக்கு வந்து தண்டவத் பிரணாம்ஸ் பண்ணணும். எப்படி ஒரு தண்டவத் பிரணாம்ஸ் அப்படிங்கிறது ஒரு குச்சி அப்படி கீழே விழுந்தா எப்படி விழுமோ அந்த மாதிரி அவருடைய கால்ல விழுந்து நம்ம வந்து அவர்களுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்தணும். அவங்களுக்கு உரிய ஆசனம் அளிக்க வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு நீர் கொடுக்கணும். அவங்களுடைய பாத கமலங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம சுதாமா வந்து பகவானை தேடி போகும்போது அவரை எப்படியெல்லாம் வந்து அவரை வந்து உபசரித்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா. அவர் ஒரு கந்தல் துணி அணிந்து கொண்டிருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய நண்பனை வந்து வாரி அணைத்து வாசலுக்கே வந்துட்டாரு பகவான் தன்னுடைய நண்பனை வரவேற்க. சோ அவரை வந்து அவ்வளவு நல்லா வரவேற்று கூட்டிட்டு போய் இதுல ருக்மணி தேவியும் சேர்ந்து அவங்க 2 பேரும் பாத பூஜை எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு நல்ல உணவளித்து அந்த மாதிரிதான் வந்து வைஷ்ணவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். சோ ஹி இஸ் பிரைட்லெஸ். ஏன் அந்த மாதிரி வைஷ்ணவர்களுக்கு அப்படின்னா, ஹி இஸ் பிரைட்லெஸ். அவர்களுக்கு வந்து பெருமை எல்லாம் கிடையாது. அவர்கள் எதுக்காகவும் வந்து பெருமைப்பட்டுக் கொள்வது கிடையாது. ஒரு நிமிஷம். சோ பெருமை அப்படிங்கிறது கிடையாது, ஃபால்ஸ் ஈகோ அப்படிங்கிறது கிடையாது. எல்லோரையுமே வந்து அவர்கள் வந்து சமமாகவே நடத்துகிறார்கள். சோ இதனால அவர்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களை வந்து பகவான் வந்து எப்படி சுதாமாவுக்கு வந்து மரியாதை செலுத்தினாரோ அதே மாதிரிதான் வந்து அவர்களையும் நடத்தணும். அதே மாதிரி அவர்கள் வந்து உட்கார்ற அந்த வியாச பீடத்துல வந்து அவர்களுக்கு மட்டும்தான் அந்த இடம், வேற யாரும் போய் அதுல வந்து உட்காரக்கூடாது. சோ அந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், யாராவது நம்மளை வந்து பிரைஸ் பண்ணி பேசினாங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடும் இல்லைங்களா. அப்பா என்னை பத்தி இந்த ஒரு ஆளுக்காச்சும் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நம்மளுக்கு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுதான் கூடாது, அதை நம்ம செய்யக்கூடாது. யாராவது நம்மளுக்கு வந்து நம்மளை பிரைஸ் பண்ணினா அதை அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம குருவுக்கு சமர்ப்பிச்சிடணும். அந்த குரு என்ன பண்ணுவார், அதை கொண்டு போய் அவருடைய குரு அவர் என்ன பண்ணுவார், கடைசியா அந்த பிரைஸ் யாருக்கு போய் சேரும்னா பகவானுக்கு போய் சேரும். சோ நம்ம எல்லாமே பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த துணுக்குகள். சோ இந்த பிரைஸ் அப்படிங்கிறது, இந்த பெருமை அப்படிங்கறதெல்லாம் பகவானுக்கு தான் போய் சேரணும். நமக்கு வந்து நம்ம வந்து அதுல வந்து பெருமைப்பட்டுக்குவதற்கு ஒண்ணுமே கிடையாது. சோ ஆச்சாரியர்கள் எல்லாருமே அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. அவங்க வந்து எதுக்குமே வந்து பிரைட்லெஸ், பெருமை எல்லாம் அவங்களுக்கு கிடையாது.
சோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் பர்சனா இருக்காங்க. அதனாலதான் பகவானுக்கு தொண்டு செய்வதற்காகவே பிறந்தவர்கள் தாசானு தாசனாக இருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், அவங்க பேருக்கு பின்னாடி இனிஷியேஷனுக்கு அப்புறம் அவங்க ஒரு பேர் கொடுப்பாங்க. அதுல ஆண்களாக இருந்தால் தாஸ் அப்படின்னு முடியும், இதே பெண்களாக இருந்தால் தாசி அப்படின்னு முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாசன் தாசி அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய தொண்டர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமன் இஸ் தாஸ் இல்லைங்களா? அதே மாதிரிதான். சோ இந்த மாதிரிதான் பேரெல்லாம் இனிஷியேஷன் அப்போ கொடுப்பாங்க. சோ இந்த மாதிரி அவர்களுக்கு மரியாதை தரணும். அந்த வைஷ்ணவர்களுக்கு ஆச்சாரியர்களுக்கு நம்ம உரிய மரியாதையை தரணும். அந்த ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், மரியாதையை எதிர்பார்ப்போம். இல்லறவாசிகள் எல்லாமே அந்த மரியாதை கிடைக்காவிட்டா மனம் சஞ்சலம் அடைகிறது, மனம் வருத்தம் அடைகிறது, அதனால கோபம் ஏற்படுகிறது. ஆனா வைஷ்ணவர்களுக்கு இல்ல, இது எதுவுமே கிடையாது. அவர்கள் எப்பவுமே அமைதியான மனதோட பகவானுடைய நினைப்பிலேயே அவர்கள் இருக்கிறார்கள். சோ பகவானின் திருமேனியிலிருந்து வந்தவர்கள், எல்லாருடைய மனசிலையும் பகவான் இருக்கிறார். அதனால அவர்கள் எல்லாரையுமே அவர்கள் சமமாகவே நடத்துகிறார்கள். ஏதாவது நல்ல காரியம் செய்து அதிலே புண்ணியம் தேடிக்கொள்ளணும் அப்படின்னு அவர்கள் நினைக்க மாட்டார்கள். ஏன்னா புண்ணியம் வந்துருச்சுன்னா கடைசியில சொர்க்கத்துக்கு போவாங்க, பகவானுடைய திருநாட்டுக்கு போக முடியாது. அதனால அவர்கள் புண்ணியத்தை கூட விரும்புவது கிடையாது. சோ ஹரிநாமத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஹரிநாமத்து மேல எப்போ நம்ம நம்பிக்கையோட நம்ம சாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அந்த நிமிடத்திலிருந்து நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. சோ நம்ம இந்த முக்குணங்கள்னால நம்ம அவஸ்தைப்பட்டு இருக்கோம். பகவானிடம் பிரிந்து வந்திருக்கோம் அப்படிங்கறத நம்ம மறந்துட்டோம். அதனால நம்ம அந்த புதுசா இந்த டார்மன் ஸ்டேஜ் அப்படிங்கிற அந்த பீரியட்ல இருக்கோம். டார்மன் ஸ்டேஜ் அப்படின்னா ஒரு விதை சில விதைகள் போட்ட உடனே முளைக்கும். இங்க பாருங்க, டார்மெண்ட் அப்படின்னா தூங்கும், அந்த விதைகள் தூங்கும் நேரம், தூங்கும் அந்த ஸ்டேஜ். சில விதைகள் போட்டா உடனே முளைக்கும், சில விதைகள் ரொம்ப காலம் ஆகும் விதை முளைக்கிறதுக்கு. அப்போ அது அந்த தூங்குற பீரியட்ல இருக்கு. நம்மளும் அதே மாதிரிதான் இங்க பௌதிக உலகத்துக்கு வந்தோடனே பகவான் கிட்ட ரிலேஷன்ஷிப்பை மறந்து நம்ம பௌதிக இன்பத்திலே தூங்கி விட்டோம். அதனால அந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டோம். சோ இப்ப நம்ம அதை புதுப்பித்து கொள்ள வேண்டும். பகவான் கிட்ட இருந்து வந்த துணுக்குகள் பகவானிடம் போய் சேரணும். நம்முடைய அப்பா அவர் நமக்காக காத்துட்டு இருக்கார் இல்லைங்களா? நம்ம ஹாஸ்டலுக்கு பிள்ளைங்களை எல்லாம் அனுப்பிட்டு ஏதாவது பொங்கல் தீபாவளி அப்படின்னு பண்டிகை வந்தா எப்போ வாசலையே பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா? வண்டி வர சத்தம் கேக்குதா. அதே மாதிரிதான் நம்ம இங்க அனுப்பி வச்சுட்டு பகவான் காத்துட்டு இருக்கிறார் நம்ம எப்போ வருவோம் அப்படிங்கிறதுக்காக. சோ பகவானிடம் போய் சேரணும் அப்படின்னா லயித்து சாண்டிங் பண்ணணும். சோ இந்த வைஷ்ணவ கல்ச்சர்ல இவங்க எப்படி எல்லாம் சொல்றாங்களோ அதை பாடி அந்த மாதிரி. சோ இந்த அன்பை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். சோ முதல்ல ஸ்டார்டிங்ல இது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். ஆனா டிவோட்டிஸ் பகவானுடைய மகிமைகளை தெரிந்து கொள்ள பகவானுடைய நாமம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு மகிமை மிக்கது அப்படிங்கறது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானுடைய மகிமைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன நடக்கிறது அப்படின்னா, என்ன சொல்றோம், இந்த பௌதிகத்துல இருக்கிறவங்க தெரிஞ்சா கூட எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். நமக்கு நேரம் இருக்கவே இருக்காதுதான். ஆனா பகவானை சென்று அடையணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட, ஒரு போக்கஸோட பகவானுக்காக, நம்மை படைத்தவருக்காக நாம் நேரம் ஒதுக்கணும். நேரம் இல்லைன்னு சொல்லவே கூடாது. சோ ஏன் அப்படின்னா நம்ம பகவானை சென்று அடையணும் அப்படின்னா இந்த சாண்டிங் மட்டும்தான், இந்த கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான் நம்மை பகவானை கொண்டு போய் சேர்க்கும். சோ ரொம்ப எளிமையான வழி. ஏன்னா கலிகாலத்துல மக்கள் எல்லாம் அஞ்ஞானத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஈஸியா ஏதாவது ஒண்ணு கொடுத்தாதான் பகவானிடம் சென்று சேர்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா தான் இந்த கலியுக மக்களுக்காகவே கொடுத்த வரம் தான் சங்கீர்த்தன யக்னம். சோ இந்த சங்கீர்த்தன யக்னம் பகவானுடைய நாமம் வேறு, பகவான் வேற கிடையாது. சோ இத நாம சங்கீர்த்தனம் பண்ணும் போது நமக்கு நம்ம பியூரிஃபை ஆகி பக்குவம் அடைந்து பகவானிடம் சென்று சேர்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் நாம சங்கீர்த்தனத்தை பகவான் நம்மளுக்கு கொடுத்தார். சோ நம்ம நிறைய
பீப்புளை வந்து மீட் பண்ணுவோம். அதுல வந்து ஹையா குவாலிஃபைடா இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் சொன்னேன். லோவா இருந்தா என்ன பண்ணணும், இந்த ஆச்சாரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னேன். 2 பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். இதே வந்து கர்மீஸ்னா ரொம்ப சுயநலம் மிக்கவர்கள், யோக நிலையிலே வந்து கீழே இருக்கிறவங்க. சோ இவங்க சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தருவார்கள். அவங்களை பார்க்கும்போது இந்த சீனியர் டிவோட்டிஸ், இந்த ஆச்சாரியர்கள், இந்த வைஷ்ணவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து பகவானிடமிருந்து பக்தி செலுத்தணும் அப்படின்னு டிவோஷனல் சர்வீஸ வந்து சொல்லி தராங்க. சோ அவங்கள வந்து அவாய்ட் பண்றது கிடையாது, அவங்களும் பக்திக்கு வரணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. இதே மாதிரி கர்மீஸா இருந்தா கூட ஏஜ்டா இருந்தாங்க அப்படின்னா அவங்களை வந்து விழுந்து வணங்கி வந்து அவர்களுக்கு வந்து மரியாதை செய்கிறார்கள் இந்த வைஷ்ணவர்கள். சோ அதனால நம்ம என்னன்னா, நம்ம எப்படி நம்ம ஒரு பகவத்கீதை 5.18 நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்திருக்கோம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிகஷ்டினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. சோ வைஷ்ணவர்கள் வந்து ஒரு ஞானி வந்து என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு பிராமணனாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து ஒரு பசுவாக இருந்தாலும் சரி, யானையாக இருந்தாலும் சரி, ஒரு நாயாக இருந்தாலும் சரி, ஒரு நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் சரி, எல்லோரையுமே அந்த ஞானி வந்து எப்படி பார்க்கிறார் அப்படின்னா சமமாக பார்க்கிறார். எப்படி அப்படி பார்க்க முடியும்? நாயையும் நாயை தின்கின்ற சண்டாளனையும் பிராமணையும் எப்படி ஒன்னா பார்க்க முடியும் அப்படின்னா, அந்த ஞானி எப்படி பார்க்கிறார்னா அவருடைய மனதிலே பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கறதான் பார்க்கிறார். அதனால அவருக்கு எல்லாருமே சமமாக தெரிகிறார்கள். அதனால அவர் எல்லாருமே வந்து சமமாகவே நடத்துகிறார். சோ இதுதான் வந்து பண்டிதா சமதர்ஷினக. சோ இந்த மாதிரியான ஒரு பார்வை யாருக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு பியோர் டிவோட்டிக்கு அது அவருக்கு மட்டும்தான் இருக்கும், ஆச்சாரியர்களுக்கு இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும் இந்த வைஷ்ணவ கல்ச்சர்ல அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து வர்ணாசிரமம். வர்ணாசிரமத்துல வந்து எப்படியெல்லாம் வந்து வர்ணம்னா என்ன, ஆசிரமம்னா என்ன உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ 4 வர்ணம் 4 ஆசிரமம். சோ பிராமணர்களுக்கு, அப்புறம் சத்திரியர்களுக்கு, வைசியர்களுக்கு, சூத்திரர்களுக்கு அப்படின்னு தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரிதான் வந்து வைஷ்ணவர்களுக்கு சாரி பிராமணர்களுக்கு, அடுத்தது வந்து பிரம்மச்சாரிகளுக்கு, கிரகஸ்தர்களுக்கு, வனப்பிரஸ்தம் இருக்கிறவர்களுக்கு, அடுத்தது சன்னியாசிகளுக்கு அப்படின்னு தனித்தனியாக வரைமுறைகள் இருக்கிறது. அதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து இனிஷியேஷன் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த இனிஷியேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இட் இஸ் அ ஸ்பிரிச்சுவல் பர்த். சோ நம்ம மறுபடியும் பிறக்கிறோம். சோ இட் இஸ் அ ரீபர்த் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த இனிஷியேஷன் வந்து ஒரு டிவோட்டி வாங்குறார், இனிஷியேஷன் வாங்குறார். அப்போ அந்த அவரை விடவும் வயதில் குறைந்த ஒருத்தர் வந்து முன்னாடியே வந்து இனிஷியேஷன் வாங்கிட்டார். அப்போ இந்த வயதில் மூத்தவராக இருந்தாலும் கூட இந்த வயதில் குறைந்தவருக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அதுதான் வைஷ்ணவ கல்ச்சர். சோ ஏஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த கிராஸ் பாடிக்கு உள்ள ஒரு நம்பர் தான். அதனால அதை வந்து நம்ம முக்கியமா பார்க்க கூடாது. அவர் வந்து சின்ன வயசுக்காரரா இருந்தாலும் முன்னாடியே இனிஷியேஷன் வாங்கிட்டதுனால, இந்த வயதில் மூத்தவர் இப்பதான் இனிஷியேஷன் வாங்குறதுனால அவருக்கு வந்து உரிய மரியாதையை வந்து செலுத்த வேண்டும். சோ இதுதான் வந்து மரியாதை செலுத்துதல் அப்படிங்கிறது. அப்ப யாராவது சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் வரும்போது அவங்களுக்கு உரிய மரியாதை தரணும், கண்டுக்காம இருந்துடக்கூடாது. அது வந்து வைஷ்ணவ அபராதமாக மாறிவிடும். சோ அதே மாதிரி பகவானுக்கோ குருவுக்கோ வந்து நம்ம வந்து ஆஃபர் பண்ணின மாலைகள், தீர்த்தம், பிரசாதம் இதுக்கெல்லாம் வந்து உரிய மரியாதையை வந்து நம்ம தரணும். ஏன்னா அது வந்து மகத்துவம் மிக்கது, புனிதம் நிறைந்தது. அதனால ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. மகத்துவம் நிறைந்தது. அதனுடைய மாலைகள், பகவானுக்கோ குருவுக்கோ சாத்தின மாலைகள், பிரசாதம், தீர்த்தம் இதுக்கெல்லாம் மரியாதை தரணும். அது மகத்துவம் நிறைந்தது, தெய்வீகமானது, புனிதம் நிறைந்தது. அதே மாதிரிதான்
அவர்களுடைய உட்காரும் இடம் கூட, ஆசனம் கூட, இது நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், வியாசாசனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பிரீச்சிங் பண்ற அந்த குரு வந்து உட்கார ஆசனம் அவருக்கு மட்டுமே உரியது. சோ ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 3வது காண்டத்துல 4வது சாப்டர்ல 26வது வெர்சஸ்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, விதுரர் உங்களுக்கு தெரியும் யார் அப்படின்னு. விதுரர் வந்து விதுரரை வந்து துரியோதனன் ரொம்ப அவமரியாதை செய்யும் போது அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் காட்டுக்கு போறார். வேண்டாம், உன்னுடைய இந்த வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த பதவி வேண்டாம்னு சொல்லிட்டு துறந்துட்டு போறார். அப்படி போகும்போது அவர் வந்து பகவான் வந்து உத்தவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, பகவானுடைய நண்பரும் ரிலேஷனும் கூட தான். அவருக்கும் அப்புறம் வந்து இவருக்கு மைத்ரேய 2 பேர்த்துக்குமே வந்து நிறைய விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை எல்லாம் போதித்தார். சோ இந்த விதுரர் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் போய் உத்தவர்கிட்ட பகவான் சொன்ன அந்த விஷயங்களை எல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ஆன்மீகத்துல வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா உத்தவருக்கு போய் அப்ரோச் பண்ணும் போது உத்தவருக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன், எல்லாமே வந்து அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை விட வயதில் மூத்தவரான மைத்ரேயிடம் போய் நீங்க வந்து இதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து வைஷ்ணவ கல்ச்சர். சோ வயதில் மூத்தவர் இருக்கும் போது அவர்கிட்ட நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புறார். சோ ஹையர் பர்சனாலிட்டி. சோ இது என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க பாருங்க, ஹையர் பர்சனாலிட்டி. One should not be very eager to impart instructions. So எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்றேன் வாங்க அப்படின்னு அவர் சொல்லல. என்னை விட மூத்தவரான இவர் இருக்கிறார், இவங்க கிட்ட போய் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து அவரை வந்து கைட் பண்றார். சோ இதுவும் வந்து வைஷ்ணவ கல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து நம்ம கூட பழகிற டிவோட்டிஸே வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது அவருக்கு அப்படின்னா, அவர் நிறைய ஆன்மீகத்துல ரொம்ப வந்து ஈடுபாடோட இருக்கிறார். சோ அவர் வந்து நம்ம ரொம்ப நல்ல உத்தம அதிகாரி மாதிரி, இந்த மத்திய அதிகாரி மாதிரி அந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காட் பிரதர், இங்க வந்து வைஷ்ணவ கல்ச்சர்ல காட் பிரதர் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? சோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு வந்து என்ன மரியாதை நம்ம தரோமோ அதே மரியாதையை வந்து அவர்களுக்கு நம்ம வந்து தரணும். அப்படி இல்லைன்னா அது அபராதமாகிவிடும் அப்படின்னு வந்து, எப்படி ஒரு மதம் புடிச்ச யானை வந்து என்ன பண்ணுச்சு, இந்திரன் என்ன பண்ணாரு, விஸ்வாமித்திரர் கொடுத்த இந்த கொடுத்த மாலையை வந்து இந்திரன் வந்து தன்னுடைய ஆணைக்கு கொடுத்த யானை என்ன பண்ணுச்சு, தூக்கி வீசி காலில் மிதிச்சிருச்சு. அந்த மாதிரிதான் நம்ம இந்த மாதிரி எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா மதம் கொண்ட யானை மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து நம்மை வந்து வைஷ்ணவ அபராதத்தை செய்ய வச்சிடும். அதனால நம்ம வந்து மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும். சோ வைஷ்ணவம் அபராதம் ஏற்படாத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். சோ இந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் வந்து ஆரம்ப நிலையில இருக்கும்போது நம்மளுக்கு ஏற்படும். ஆனா நம்ம வந்து ஒரு அசோசியேஷன்ல இருக்கும்போது அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி தருவாங்க, டிவோட்டிஸ், சீனியர் டிவோட்டிஸ். அப்போ நம்மளுடைய தவறுகளை எல்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டே வரலாம். அப்போ ஒரு சமயத்துல வந்து பெர்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கிறது. சோ இந்த மாதிரிதான் வந்து நம்ம வந்து நம்ம வைஷ்ணவ கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். எப்பவுமே வந்து ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. அவங்களுக்கு நல்லாவே எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட காட் பிரதர், பாத்தீங்களா? சோ கிருஷ்ணா கான்சியஸ்ல ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறவங்களை வந்து காட் பிரதர் அப்படின்னு சொல்றோம். அவங்களை வந்து நம்ம ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு கொடுக்கிற அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும். அடுத்தது அந்த காட் பிரதர்ஸுக்கு உள்ளயும் மத்தவங்க கிட்டையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். சோ அதுதான் வந்து நம்மளை வந்து நம்ம இஸ்கான் இவ்வளவு வளர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு காரணமே வந்து இந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றதுதான். சோ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு எங்கேயாவது போய் நம்ம ஆர்கியூ பண்ணணும் அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. அது வந்து நம்மள பக்தி பாதையில அழைச்சிட்டு போகாது. அதை வந்து நம்ம கீழே தள்ளிடும். சோ அசோசியேஷன்ல இருக்கும்போது சர்வ ஜாக்கிரதையாக நம்ம வந்து நம்மளுடைய பேசணும், மரியாதை கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல உறவை வந்து நம்ம வந்து பலப்படுத்திக்கணும். அந்த மாதிரி நம்முடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதோட
இன்னைக்கோட கிளாஸ் வந்து நான் முடிச்சுக்கிறேன். மாஞ்சா கல்பதருப்யுஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः.